ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்புகிறேன். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 சேனல் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சேனலோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா, அப்புறம் ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 4 பண்டில் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ தரமாக இருக்க போது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்துட்டு இருக்க போது அப்டேட்டு. ஸோ இனி தாறுமாறாக கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த பண்டலோட ஃபுல் டீட்டெயிலாம் இப்போ வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அக்காவோட பண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமெடியான ரேஸ் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இனி அப்போ தரமான அப்டேட்லாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால இந்த சேனலை பார்த்தீங்கன்னா மகம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்புகிறேன். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு நிறையா வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ உடனே அப்டேட் இனிமேல் வந்து போடுவோம். ஸோ கொஞ்சம் வந்துட்டு இந்த வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ வந்து கொஞ்சம் டைமில் ஸோ வந்துட்டு பார்த்திங்கன்னா அடுத்து வேறு லெவலில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நரோட்டோ கார்ட்டூன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் இந்தியாவில் வந்துட்டு ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ வந்துட்டு அது